என்னெல்லாம் பார்த்தோம் நம்ம போன செஷன்ல? ஹரே கிருஷ்ணா. நான் யாருக்கும் ஞாபகம் இல்லையா போன செஷன்ல என்ன பார்த்தோம்ட்டு? ஓகே, நம்ம எந்த சாப்டர்ல இருக்கோம் இப்போ? 9th chapter. 9th சாப்டர். ஓகே, 9th சாப்டர்ல நம்ம மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் பத்தி பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ போன செஷன்ல நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னா, இந்த மாதிரி மனித உருவில் நாம் தோன்றும் பொழுது முட்டாள்கள் கடவுளை ஏளனம் செய்வார்கள். ஏன்னா அவர்களுக்கு பகவானை பத்தி ஒன்றும் தெரியாது. ஸோ அவருடைய பரம இயற்கையை பற்றியோ இல்லை இந்த பிரபஞ்சத்தை பற்றியோ ஒன்றுமே தெரியாது. இதற்கெல்லாம் மூல காரணம் பகவான் அப்படின்ற அந்த உணர்வு அவர்களுக்கு கிடையாது இல்லையா? ஸோ அது நம்ம பார்த்தோம். அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? அது இவங்க இந்த மாதிரி குழம்பியவர்கள் அவருடைய கருத்துக்கள் எப்படி இருக்கும்? நாத்திக கருத்துக்களா இருக்கும், இல்லை அசுரபாவத்தில் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்க மயங்கிய நிலையில் இருக்கிறவங்க அவர்கள் ஒரு காலம் அவர்கள் முக்தி அடைய முடியாது, கடவுளை சென்றடைய முடியாது அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். நம்ம அப்புறம் என்னன்னா, இந்த குழப்பம் அடையாத மகாத்மாக்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? குழப்பம் அடையாத மகாத்மாக்கள் எப்படின்னா, அவர்கள் கிருஷ்ணருடைய பாதுகாப்பில் இருக்கிறார்கள். அவர்கள் கண்டிப்பாக பகவானை சென்றடைவார்கள் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஏன்னா மகாத்மாக்கள் எப்பவும் பக்தி தொழில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அவர்கள் என்ன செய்வாங்க? பக்தி தொண்டு, அதுக்கப்புறம் பகவானோட புகழை எப்பொழுதும் அவர்கள் உச்சரித்துக் கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி இந்த 9 ப்ராசஸஸ் ஆஃப் பக்தி இருக்கு. ஏதாச்சும் ஒரு ப்ராசஸ்ல அவர்கள் பகவானை வழிபட்டு கொண்டே இருப்பார்கள். அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா சிரவணம், கேள்வி ஞானம் இருக்கணும். ஸோ கேள்வின்னு சொல்லும்போது குருக்கள் கிட்ட இருந்தாலும் சரி, சாது சங்கத்தில் இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பிரபுபாதருடைய புக்ஸ், அந்த மாதிரி வேதங்களை படித்தல், இதெல்லாம் இதுல எல்லாம் இந்த வழியாக கேள்வி ஞானத்தை வளர்த்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது மனது எப்பொழுதும் பகவானையே நினைத்துக் கொண்டிருப்பார்கள் அப்படின்னு நாம் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஞான யாகத்தில் ஈடுபட்டிருக்கும் பிற பரமபுருஷரை செலவங்கனி தன்னிகரற்றவராகவும் பலரில் வேறுபட்டவராகவும் விஷ்ணு உருவத்தில் வலியுறுத்துகின்றனர். ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய நிலைமைக்கு ஏற்ப பகவானை வழிபடுகின்றனர். ஸோ அதுவும் நம்ம பார்த்தோம். ஓகே, ஸோ நான் அப்புறம் 9.16 என்ன பார்த்தோம்? தட் இஸ், கடவுள் என்ன சொல்றாரு? சடங்குகள் எல்லாம் அவர்தான். ரிச்சுவல்ஸ், இல்லை வேதங்களில் கூறப்பட்டுள்ள எல்லா சடங்குகளும் அவர்தான், யாகமும் அவர்தான். அவரே எல்லா முன்னோருக்கு படைக்கப்படும் இந்த புத்து பூஜை எல்லாவற்றுக்கும் அதிபதியும் அவர்தான். நோயை தீர்க்கும் மூலிகையும் அவர்தான். தெய்வீகமான மந்திரங்களும் அவர்தான். அதே மாதிரி யாகங்களில் உபயோகப்படுத்தப்படும் நெய்யும் அவர்தான். தெய்வீக மந்திரமும் அவர்தான். அக்னியும் அவர்தான். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம 9.17 இதோட கண்டினியூஷன். ஸோ பகவான் அவருடைய நிலையை பற்றி சொல்லிட்டு இருக்கார். தட் இஸ், இந்த அகிலத்தில் எல்லாம் அவர் தான் அப்படின்ட்டு விளக்கி கொண்டு நம்ம இன்னைக்கு நம்ம அதெல்லாம் பார்க்க போறோம். ஓகே, நான் இப்போ ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் 9 குருஜி. பாயிண்ட்ஸ் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிதாஹமஸ்ய ஜகதோ மாதா தாத்தா பிதாமகः தைத்யம் பவித்ரம் ஓஹார ருக்ஷாம் யஜு ரேவச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே.
ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற? பிதாகம் அஸ்ய ஜகதோ மாதா தாத்த பிதாமக வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக் சாம யஜுர் ஏவச்ச. ஸோ இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம எதிர் வேதங்களும் நானே. ஸோ நமக்கு தெரியும் இந்த அண்டங்கள் இங்கிருந்து உருவாகின்றன, மகாவிஷ்ணுவிலிருந்து இல்லை, காரணோதக்ஷாய் விஷ்ணுவிலிருந்து உருவாகின்றன. ஸோ இந்த உலகத்தின் தந்தை யார்? இந்த பிரபஞ்சத்தின் தந்தை வந்து பகவான் தான். அதே மாதிரி அவர் உலகத்தை தனக்குள் தாங்குகின்றார். நம்ம பார்த்து ஒவ்வொரு பிரபஞ்சமும் எப்படி அதாவது நிலையில் இருக்கிறது, பகவானால் தான் இருக்கிறது. ஸோ பகவான் அதை பராமரிப்பவர், கிரியேட் பண்ணணும் அவர் தான், பராமரிப்பவரும் அவர் தான், காப்பவர் இல்லையா? அதே மாதிரி அதை அழிப்பவர், அந்த நிலை, அந்த இதில் யார் செய்கையும் யார் செய்கிற? பகவான் தான் இல்லையா? ஸோ இப்போ நம்ம இந்த உலகத்துல பிறந்திருக்கோம். சிலவங்க நினைக்கலாம், ஓகே நான் பிறந்திருக்கேன், எனக்கு தாய் இருக்காங்க, தந்தை இருக்காங்க, அப்படித்தானே அப்படின்ட்டு. ஸோ இந்த தாய், தந்தை, பாட்டனார், நமக்கு இருக்கிற ரிலேஷன்ஸ் எல்லாம் யாரு? எல்லாம் ஒவ்வொரு ஜீவாத்மாக்கள். ஒவ்வொரு ஜீவாத்மாக்கள் எங்கிருந்து தோன்றியிருக்காங்க? அவங்க பகவான் தான் தோன்றியிருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லாரும் பகவான் தான் தோன்றியிருக்கிறோம். அது நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற இந்த சக்தி, இந்த மாயை சக்தி ஆனாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தில் தோன்றி இருக்கிற எல்லா உருவங்கள், எல்லா இந்த இயற்கையானாலும் சரி, எங்கிருந்து தோன்றி இருக்கிறது? எல்லாம் பகவான் தான் தோன்றியது. அதே மாதிரி அதுதான் அறியப்படும் பொருள், தூய்மைப்படுத்தும் பொருள். தூய்மைப்படுத்தும் பொருள்னா என்ன? தட் இஸ் வேதங்கள் இல்லையா? பக்தி, இதெல்லாம் எங்கிருந்து பகவானுக்கு தான் தோன்றி இருக்கிறது. மற்றும் பகவானுடைய ரெப்ரசன்டேஷன் சொல்றேன், சவுண்ட் ரெப்ரசன்டேஷன் ஓம்காரம். எந்த மந்திரம் எடுத்தாலும் அதுல ஓம்காரத்தில் தான் தொடங்கியது. ஸோ அதுதான் பகவான், கிருஷ்ணர் தான் அது. ஸோ எல்லாவற்றையும் கிருஷ்ணன் உள்ளார். அதே மாதிரி ரிக் வேதம், சாம வேதம், யஜுர் வேதம், அதர்வ, இதெல்லாம் இந்த வேதங்கள் என்ன எதற்காக அளிக்கப்பட்டுள்ளது? மனிதன் எப்படி உயிர் வாழி மீண்டும் பகவானை சென்று அடையக்கூடிய, அதாவது இந்த உயிர்வாழ் இலக்கினை அடையறதுக்கு வேண்டிய நாலேஜ், அறிவினை இந்த வேதங்கள் வழியாக நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. யார் அளித்தார் வேதங்களை? பகவான் தான். ஸோ எல்லாவற்றுக்கும் காரணம், எல்லா காரியத்துக்கும் காரணம் யாரு? பகவான் தான் என்பதை நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கிறோம். ஓகே, இப்போ அடுத்த 9.18 அது வாசிங்களேன். படிக்கிறது. கதிர் பர்தா பிரபு சாஷு நிவாசः க்ஷணம் சத்குருத் பிரபவः பிரளயः ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு, எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். ஹரே சகோதரி. ஹரே கிருஷ்ணன். பகவான் அவரை பற்றி சொல்லிட்டு இருக்காரு, அவருடைய தன்மைகளை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. 9.16 பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? இதுல என்ன சொல்றது? நானே இலக்கு. இலக்கு என்ன? ஒரு உயிர்வாழி இலக்கு என்ன? பரமாத்மா சென்றடையணும். அதாவது நம்ம பகவானை சென்றடைய வேண்டும், பகவான் திருநாட்டுக்கு சென்றடைய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு நிரந்தரமான இடம் இல்லையா? அது கோலோக பிருந்தாவனம் சொல்லும்போது அது நிரந்தரமான இடம். இப்ப நம்ம இருக்கிற இந்த பூமி, இந்த பிரபஞ்சங்கள், இந்த கிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் டெம்பர், எல்லாத்துக்கும் அழிவுண்டு. நம்ம இறைவன் திருவடிகளில் சென்றடைய வேண்டியது. அப்புறம் அங்க சென்றப்புறம் என்ன பண்ணணும்? பகவானுக்கு நம்ம பணிவிடை செய்வோம், அவருக்கு சேவகனாக இருப்போம். அந்த 5 ரசங்கள், ஏதாச்சும் ரசங்களில் பகவானில் நாம் உறவு கொண்டிருப்போம். இதெல்லாம் நமக்கு தெரியும். அப்புறம் அது செய்யும்போது தான் நமக்கு களங்கமற்ற, எந்த என்ன சொல்றது,
இது சொல்லுவாங்க இல்லையா, அனன்ய பக்தி பக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அனலாய்ட் டிவோஷன் கண்டிப்பாக இருக்கிற டைம் அது. அப்ப அதனால நமக்கு என்ன, நமக்கு வந்து ஆனந்தம், பேரின்பம் எப்பொழுதும் நமக்கு கிடைக்கும். காப்பவர் தலைவன் எல்லாவற்றுக்கும். யாரு வந்து இதுக்கு லீடர்ஷிப் கொடுக்கிறாரு? கடவுள் தான். எல்லாவற்றும் அவருக்கு தான் தோன்றி இருக்கிறது. எல்லாம் வந்து யாரு கண்ட்ரோல் பண்றா? பகவான் தான் கண்ட்ரோல் பண்றார் இல்லையா? அதே மாதிரி எல்லாத்துக்கும் சாட்சி. இங்க என்ன நடந்தாலும் நம்ம நினைப்போம் யாருக்கும் ஒன்றும் தெரியாது. ஆனா நம்மளுக்குள்ள இருக்க பரமாத்மாவுக்கு எல்லாம் தெரியும். பகவான் வந்து எல்லா உயிர் வழிகளில் இந்த மனதிலிருந்து நெஞ்சிலிருந்து பார்க்கிறார் எல்லாம் பரமாத்மாவாக. ஜீவாத்மாவோடைய கூடயே பரமாத்மா எப்பவும் இருக்கிறது. அவர் தான் சாட்சி, வசிப்பிடம். தட் இஸ், நம்ம எங்க இருக்கோம்? நம்ம இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறோம்னா அந்த பிரபஞ்சத்தை யார் அளித்திருக்கிறார்? கிருஷ்ணர் தான். இந்த பிரபஞ்சம் வந்து இயங்குகின்ற கிருஷ்ணருடைய ஆற்றல் தான். இந்த வசிப்பிடமும் கிருஷ்ணர் தான். அது ஹரே கிருஷ்ணன். அதே மாதிரி அடைக்கலம், நம்ம வந்து நமக்கு யார் அடைக்கலம் கொடுக்கிறார்? பகவான். மற்றும் நெருங்கிய நண்பர் இல்லையா? கிருஷ்ணர் வந்து சாக்கிய ரசத்துல வந்து நெருங்கிய நண்பர். அவர் பக்தர்களை எல்லாம் காப்பாற்றுகின்றார். நானே படைப்பு, அவர் தான் எல்லா படைப்புக்கும் காரணம். அவர் தான் படைக்கிறார். அழிவு எல்லாவற்றிற்கும் ஆதாரம் அவர் தான். தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவே. எப்படி வந்து ஒரு மரம் இல்லாது ஒரு செடியானது ஒரு விதையிலிருந்து தோன்றுகின்றதோ, தோன்றிட்டு அப்புறம் அதுல இருந்து விதை வருது, அப்படி தோன்றிக்கிட்டு. ஸோ இந்த விதை காரணம் யாரு? பகவான் தான். ஸோ அதனால்தான் இப்ப நம்ம வந்து நம்ம தாய் தந்தை இந்த உறவுகள் எல்லாம் இருக்கு. இந்த உலகத்தில் எல்லாம் இங்கிருந்து பகவான் தோன்றியிருக்கான். பகவானுடைய நிலை வந்து இது விளக்கப்படுகிறது இங்க. இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி எல்லாம் பகவான் தான். வசிப்புறம், அடைக்கலம், மிக நெருங்கிய நண்பன் எல்லாம் கிருஷ்ணர். படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம் எல்லாம் கிருஷ்ணர். தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதை, நிதானம், விஜம், அவ்வியம் அப்படின்னு இந்த வார்த்தைகள்லாம் இது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. எல்லாம் கிருஷ்ணரே அப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 9.19 யார் படிக்கிறீங்க? हरे कृष्णा प्रभु जी, நான் படிங்க படிங்க. तवाम हरे कृष्ण प्रभु, तवाम ஹரே கிருஷ்ணா. तब तवाम यहमहं वर्षं निगृहणाम् इत्सरुजामि च अमृतं सैव मृत्युश्च सद सच्चः அர்ஜுனா. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடனம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? தபாமி அகம் வர்ஷம் நாமி உத்ஸ்யாமி ச அமர்த்தம் சைவ மிருத்யுஷ்ச சத்தச அர்ஜுனா அப்படின்னு சொல்றார். அப்படின்னா, அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. இதுல இருந்து என்ன தெரியுது? தட் இஸ், இந்த வெப்பம் யாரு கொடுக்கிறா? தட் இஸ் நேச்சர் இல்லையா? நேச்சர், இயற்கை யாரு? எல்லாம் கிருஷ்ணர் தான். அதே மாதிரி அவர் இங்க சொல்றாங்க, வெப்பத்தை கொடுப்பவனும் மழையை கொடுப்பவனும் கிருஷ்ணர் தான். அதே மாதிரிதான் கிருஷ்ணர்லேயே தான் ஜடமும் சேத்தனை. இந்த பௌதிக இயற்கையும் அவர் தான், ஆன்மீகமும் அவர் தான். எல்லாம் அவரில் அடங்கி உள்ளது இல்லையா? அதே மாதிரிதான் என்ன, நித்தியமும் நானே, எட்டர்னிட்டி அவர் தான். அதே மாதிரி மரண உருவமும் நானே. இந்த அழித்தல் எது இந்த பௌதிக உலகத்துல பிரபஞ்சத்துல எது தோன்றினாலும் அதற்கு ஒரு முடிவு உண்டு. அந்த உருவமும் அவர் தான். ஸோ கிருஷ்ணர் தான் எல்லாம். நேச்சர், பிரகிருதியும் அவர் தான், பிரபஞ்சமும் அவர் தான் இல்லையா? நித்தியமும் அவர் தான், எல்லாம் கிருஷ்ணன். ஆன்மீகமும் அவர் தான், பௌதிகமும் அவர் தான்.
அப்படின்ட்டு நம்ம இதில் பார்க்கணும். ஓகே, 9.20 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா படிக்கிறோம் குருஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கிறேன் பிரபுஜி. பிரபுஜி அடுத்தது படிக்கிறீங்களா? ஒரு ஓகே ஜி. அடுத்தது ஓகே படிக்க. त्रैविद्या मां सोमपाः भूतभावा यज्ञैर् इष्टवा स्वर्गदिं प्रार्थेयन्ते दे पुण्यम् आसाद्य सुरेन्द्ररलोहम् अश्नन्ति दिव्यान् दिवि देवभूहान्. சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணஜி. ஹரே கிருஷ்ண. சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்த லோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். ஸோ இப்போ நம்ம ஒரு யாரை வழிபட வேண்டும்? நம்ம இலக்கு என்ன இருக்க வேண்டும்? நம்முடைய இலக்கு நமக்கு தெரியும். சரி, கோலோகம் இல்லைன்னா வைகுண்டம், கிருஷ்ணனுடைய திருநாட்டுக்கு செல்ல வேண்டியதுதான் நம்மளுடைய இலக்கு. ஆனால் சிலர் என்ன பண்ணுவது, இப்போ நம்ம இருக்கிற பூலோகத்திலிருந்து ஹையர் பிளானட்ஸுக்கு சொன்னா அங்க இருக்குது இப்போ இதை விட பெட்டர் எல்லாம். இப்போ நம்ம இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு வரதுக்கு முன்னாடி எங்க போகணும்னு நினைப்போம், நம்ம சொர்க்கலோகத்துக்கு போகணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்கு மேல நம்மளுடைய அந்த விஷனோ அந்த டைம்ல இருக்கிற அந்த அறிவு நமக்கு கிடையாது. இப்போ நமக்கு கிளியரா தெரிகிறது என்ன நம்ம இலக்கு என்ன இருக்க வேண்டும். நம்ம கோலோகத்துக்கு செல்ல வேண்டும், வைகுண்டத்துக்கு கிருஷ்ணலோகத்துக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு. ஏன்னா அதுதான் நிரந்தரமானது. ஸோ இந்த இந்திரலோகத்துக்கு செல்லணும் இல்லை சொர்க்கலோகத்துக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லும்போது அது ஓகே ஃபைன். தட் இஸ் நம்ம அங்க அந்த இலக்கை அடையணும்னா கூட நம்ம சத்துவகுணத்துல இருக்கணும் இல்லையா? அப்பதான் நம்ம அந்த ஹையர் பிளானட்ஸ்க்கு போக முடியும். இல்லைன்னா நம்ம தமசிக்கு ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம்னா என்ன ஆகும்? நம்ம பாதாளம் இல்லை கீழ் லோகத்துக்கு தான் நம்ம செல்லுவோம். ஸோ அந்த ஹையர் லோகத்துக்கு நம்ம செல்லணும் அப்படின்னா கூட நம்ம நல்ல காரியங்களை செய்யணும். ஸோ இப்போ கேட்கலாம், ஏன் இது இங்கே பரவாயில்ல, இதை கிருஷ்ணர் ஆமோதிக்கிறார், அங்கே தேவசுகளை இது இந்த லோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவசுகளை அனுபவிக்கிறதுக்கும் ஓகே அப்படின்றாலே சொல்லிட்டு இருக்காரு என்ன? ஸோ அந்த மாதிரி போகிற டைம்ல நம்ம அந்த சத்துவகுணத்தில் இருக்கும்பொழுது அங்கே அந்த மாதிரி இருக்கிற ஒரு பக்தனுக்கு நம்ம பகவானுடைய பக்தி வர்றதுக்கு தோன்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனாலதான் அதை ஒரு தடையாக இங்கே சொல்லவில்லை. ஸோ சோமரசத்தை அருந்து இருக்கலாம். ஸோ அங்கே சொர்க்கலோகத்துக்கு சென்ற உடனே அங்கே இருக்கிற எல்லா ஐஸ்வர்யங்களை அனுபவிக்கிறதா இருக்கலாம். ஏன்னா அந்த சொர்க்கலோகத்தின் தன்மை, ஒருவர் அங்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த ஆத்மாக்கு அந்த தகுதி இருந்தால்தான் அங்கே செல்ல முடியும் இல்லையா? ஸோ அந்த தகுதிக்கு ஏற்ப அங்கே செல்லும்போது செல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதே அவங்களுக்கு பகவானை துதிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதனால்தான் சொல்றார் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். ஏன்னா இப்போ சொர்க்கலோகத்துக்கு போகணும்னா யாரை வழிபடணும்? இந்திரனை வழிபடணும் வச்சுக்கோங்க. இல்லை பிரம்மலோகத்துக்கு பிரம்மனை வழிபடணும் அப்படின்னு இருக்கும்போது அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் ரியலைசேஷன் வரும்போது பகவானை வழிபடுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதுதான் தெரியுது. ஸோ ஆனால் என்ன, நம்ம இந்த மாதிரி உயர்ந்த லோகத்துக்கு சென்றாலும் நம்ம செய்யக்கூடிய அந்த உயர்ந்த கர்ம பலன் முடியும் தருவாயில் மீண்டும் நம்ம இங்கே அவங்க பூலோகத்தில் அவர்கள் பிறவி எடுக்க வேண்டும். ஏன்னா அது நிரந்தரம் கிடையாது. இப்போ சொர்க்கலோகமானாலும் கூட அது நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமானது எது? பகவானின் திருநாடு இல்லையா? கோலோகம், அது வைகுண்டம், இதுதான் நிரந்தரமானது அப்படின்ட்டு நம்ம தெரியும். அதனால்தான்
இப்போ நம்ம இதுல வேதங்கள்ல கூறியிருக்கிறது இல்ல 3 குணங்கள் இருக்கிற மனிதர்களுக்கு வேண்டி வேதங்கள்ல வந்து இந்தந்த ரிச்சுவல்ஸ் இதெல்லாம் பண்ணணும் நீங்க சாங்கியங்கள் பண்ணணும் இல்ல வந்து இந்த பூஜைகளை பண்ணணும் எல்லாம் சொல்லியிருக்கு. ஸோ அந்தந்த பூஜைகளை சொல்லும்போது பண்ணும்போது அந்தந்த தேவர்களுக்கு பண்றாங்க. அந்தந்த தேவர்களுக்கு பண்ணும்போது அந்த தேவர்களுக்கு அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வந்து கிருஷ்ணரும் பிரீதி அடைகிறார். ஆனால் நம்ம கிருஷ்ணருக்கு நம்ம வந்து இந்த கிருஷ்ணருக்கு ஆனந்தம் கொடுக்கக்கூடிய அவருக்கு வந்து சந்தோஷம் கொடுக்கக்கூடிய செயல்களை நாம் செய்தோம் அப்படின்னா அனைத்து தேவர்களும் அதனால் வந்து கண்டிப்பாக பிரீதி அடைவார்கள். ஏன்னா கிருஷ்ணர் தான் வந்து எல்லா தேவர்களுக்கும் தலைவர். அது மட்டும் இல்லாமல் அந்த தேவர்கள் வந்து திருப்தி அடையும் போது கிருஷ்ணரும் திருப்தி அடைகிறார். இந்த தேவர்கள் திருப்தி அடைய வேண்டும் என்றால் கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் செய்தால்தான் தேவர்களும் திருப்தி அடைவார். நம்ம இதுக்கு முன்னாடியே இதை பத்தி டீட்டெயிலா பார்த்துருக்கோம். இருந்தாலும் வந்து இந்த ஸ்லோகத்தில் அது ஸ்ட்ரெஸ் அது நம்ம இதுல புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ அதான் சொல்ல கிருஷ்ணரே நித்தியமும் மரண உருவமும் அவர்தான். வேதங்களை பயின்று சோமரச அனுபவங்கள் பாவ விளைவு தூய்மை அடைந்தது அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்மளுடைய ஹையர் பிளானட்ஸ்க்கு செல்லும் போது நம்மளுடைய தூய்மை அடையும் போதுதான் ஹையர் பிளானட்ஸுக்கு போக முடியும். நம்ம வந்து வீழ்ச்சி அடையும் போது கீழுள்ள பிளானட்ஸ் பாதாளம் அந்த மாதிரி இல்லை வந்து இந்த பூமிக்கு கீழே இருக்கிற லோகத்துக்கு நம்ம செல்லுவோம் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. 21 யார் வாசிக்கிறீங்க? हरे ஹரே कृष्णा प्रभु கிருஷ்ணா जी। பிரபுஜி. சங்கரன் பிரபுஜி வாசிட்டு மாதாஜி நீங்க அடுத்தது வாசிங்க. ஓகே ओके प्रभु जी। ஓகே பிரபு. சங்கரன் பிரபுஜி வாசிங்க. தேதம் புக்த்வா ஸ்வர்கலோகௌ விஷாலங் ஷீனே புண்யே மர்த்யலோகௌ விஷந்தி ஏவன் த்ரயே தர்மமனு பிரபன்னா கதா காதங் காம காமாலபந்தே. சாரி, கதா கதங் காம காமாலபந்தே. ஜஸ்ட் பிரபுஜி. சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட்ல இருந்து கதாகதம் காம காமாலபத்தே. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்கள் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்தில் வீழ்கின்றனர். இதை நம்ம பார்த்தோம். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். ஸோ நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற இந்த 14 பிளானட்ல எங்க போனாலும் நம்ம இந்த பிறப்பு இறப்பு என்பதிலிருந்து மோசனம் கிடையாது. ஏனால் நம்மளுடைய பாவ கணக்கோ புண்ணிய கணக்கோ எதா இருந்தாலும் சரி, அது தீரும் பொழுது நம்ம மீண்டும் வந்து இந்த பூமியில் பிறக்க வேண்டிய நிலை இருக்குது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கக்கூடிய நிலை வருகிறது. திரும்பவும் ஆரம்பத்திலிருந்து புண்ணியங்கள் பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்துக்கு வரும். மரண உலகம் என்ன? துக்காலயம். அதுதான் மரண உலகம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து நமக்கு நிரந்தரமாக இந்த பிறப்பு இறப்பு என்பதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் என்ன வழி? நம்ம வந்து கிருஷ்ணரிடம் சரணடைந்து அவருடைய லோகத்துக்கு நமக்கு ஒரே வழி. ஹரே கிருஷ்ணா. 22 வாசிங்க மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। अनन्याश्चिन्तयन्तो माम् ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां யோகக்ஷேமம் வஹாம்யஹம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு
களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல இந்த ஒரு வேர்ட் இருக்குல்ல, லாஸ்ட்ல யோகக்ஷேமம் மகாமியகம். இது எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா முன்னாடி இந்த வேர்டை? யோகக்ஷேமம் மகாமியகம். சஹஸ்ரநாமத்துல கேட்டிருக்கோம் பிரபுஜி. வெரி குட். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு கம்பெனியோட லோகோல பார்த்துருக்கீங்களா? இது வந்து எல்ஐசி இருக்கு இல்லையா, எல்ஐசியோடைய லோகோல இது கொடுத்துருக்காங்க, யோகக்ஷேமம் மகாமியகம் அப்படின்ட்டு. அதுதான் வந்து தட் இஸ் அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்தும் இருக்கிறதை காக்கிறது. அதுதான் வந்து எல்ஐசி ஆஃப் இந்தியாவுடைய டேக்லைனா இருந்தது. ஓகே. ஸோ என்ன சொல்றாரு கிருஷ்ணர் இங்க? ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற பக்தி, இது அனன்ய பக்தி, என்னை நித்தியமாக வழிபடுவர்களோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்கள் இருப்பவற்றை காத்தும் நான் பாதிக்கிறேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், நம்ம இது புரிஞ்சுக்கணும். அப்படின்னா அவருடைய கிருஷ்ணரை தியானிப்பவர்கள், கிருஷ்ணர் மீது பக்தி தொண்டு செய்பவர்கள், அவர்கள் மனது நிறைய கிருஷ்ணரையே நினைத்து கொண்டு எல்லா செயல்களும் கிருஷ்ணருக்காக அர்ப்பணித்து அவர்கள் மனதில் வேறொன்றும் இல்லாமல், கிருஷ்ணரை தவிர வேறொன்றும் இல்லாமல் களங்கமற்ற நிலை, அதான் அனன்ய பக்தின்னு சொல்றோம். அந்த நிலையில் கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வர்களுக்கு என்ன கிடைக்கும், என்ன பலன்? அவர்கள் என்ன வேண்டுகின்றாரோ அதை கிருஷ்ணர் அவருக்கு அளிப்பார். இந்த மாதிரி கிருஷ்ண பக்தியில் இருப்பவர்கள் என்னத்தை கேட்பாங்க, என்னெல்லாம் வேண்டுவார்கள்? மாதிரி அனன்ய பக்தியில இருக்கிறவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க பிரபுஜி. ஒன்னே ஒன்றுதான் கேட்பாங்க, கோலோக விருந்தாவனம் மட்டும்தான். பகவானுடைய சேவை மட்டும் கேட்பாங்க பிரபுஜி. எக்ஸாக்ட்லி. சிரவணம், கீர்த்தனம் அந்த 9 stages. தட் இஸ் பகவான் பக்தி. அவர் இந்த 9 ஸ்டேஜஸ்ல 9 ப்ராசஸ்ல ஏதாச்சும் ஒரு ப்ராசஸ்ல கிருஷ்ணரை வழிபட்டு இருப்பார்கள். இந்த 5 ரசத்துல ஏதாச்சும் ஒரு ரசத்தில் வந்து கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணர் உறவு கொள்ளுவார்கள். அதே மாதிரி அவர்கள் மனதில் வேறு கிருஷ்ணரை தவிர வேறு எதுவுமே இருக்காது. அவர்கள் என்ன கேட்பார்கள்? கிருஷ்ணா, உன் நித்திய சேவகனா இருக்க வேண்டும், உன்னுடைய திருநாட்டுக்கு நான் வந்து உன்னிடமே எப்பொழுதும் இருக்க வேண்டும் அப்படின்னு தவிர எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து கிளியரா வந்து இந்த அறிவு, த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் மெசேஜ் சொன்னார் கிருஷ்ணர்கள். அதே மாதிரி அந்த அறிவு அவர்களுக்கு தெரியும், என்ன கிருஷ்ணர் தான் எல்லாம். அவரிடம் சென்று நாம் அடைக்கலம் எடுக்க வேண்டும். ஏன்னா நம்ம வந்து கிருஷ்ணர் ஒரு பின்ன பகுதி. அதே மாதிரி அவர்களுக்கு என்ன மனதில் நல்லா புரிஞ்சிருக்கும், இந்த உலகத்தில் அவர்கள் பிறந்தவுடன் அவர்கள் தாய் தந்தை இந்த உறவு எல்லாம் இருந்தால் கூட அவர்களுக்கு தெரியும் அவர்கள் எல்லாம் வந்து ஜீவாத்மா. இந்த சமயத்தில் அவர்கள் நமக்கு இந்த மாதிரி ஒரு தோற்றம், இந்த நிலை இருக்கிறது. ஆனால் வந்து உண்மையான நிலை என்ன? அவர்கள் எல்லாரும் வந்து கிருஷ்ணர் பின்னப்பதி, எல்லாரும் கிருஷ்ணர். அதனால நம்மளுடைய நித்தியமான ஆனந்தம் நமக்கு கிடைக்கணும்னா கிருஷ்ணருக்கு சென்றடைய வேண்டும். அவர்கள் தான் மனதில் நினைப்பார், கிருஷ்ணா உன்னோடு வந்து நான் சேர வேண்டும் அப்படின்னு பார்த்து அவங்க வேற இன்னும் மனசுல நினைக்க மாட்டாங்க. நித்திய சேவை செய்யறதுக்கு எனக்கு எப்பொழுதும் வந்து வரமளிப்பாயாக, எனக்கு அந்த நிலையை கொடுப்பாயாக அப்படின்னு தான் அவர்கள் கேட்பாங்க, தவிர வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா அதே வந்து சப்போஸ் மனதில் வந்து எனக்கு செல்வத்தை கொடு, இல்லை வந்து என்னுடைய உடம்பு எனக்கு இந்த என்ன சொல்றது டிசீஸை வந்து இதுலேருந்து காப்பாற்றணும்னு நினைக்கும் போது அப்போ கூட நம்ம ஃபுல் அனன்ய பக்தின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம மனதில் பௌதிக ஆசைகள் தங்கியிருக்கிறது. அப்போ நம்ம வந்து பௌதிகத்தில் நமக்கு என்ன தேவை அதை கேட்காது. ஆனா நம்ம பியோர் அனன்ய பக்தி வரும்போது என்ன ஆகுதுன்னா இதெல்லாம் கேட்க மாட்டோம். மாதாஜி பிரபுஜி சொன்ன மாதிரி கிருஷ்ணா உன்னுடைய சேவகன், நித்திய சேவகனா இருக்க வேண்டும், அதை முன்னுடைய திருநாட்டுக்கு என்னை அழைத்து செல் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு வேண்டுவது எது என்பது உங்களுக்கு தெரியும், எனக்கு எப்போது கொடுக்க வேண்டும் என்பதும் உங்களுக்கு தெரியும். வேண்டத்தக்கது அதுவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எக்ஸாக்ட்லி. ஹரிபோல் மாதாஜி. அதுதான் ஏன்னா அதுதான் சொல்றேன், வேண்டியதை கொடுத்தோம்னா கிருஷ்ணருக்கு தெரியும் என்ன வேண்டும் அப்படின்ட்டு. இதுலதான் நம்ம வந்து இந்த சில உன்னத ஆத்மாக்களின் வாழ்க்கை வரலாறு நம்ம இங்க
யோசிக்க வேண்டிய நிலை, யோசித்தால் நல்லது. பார்த்தீங்கன்னா இவர் பிரகலாதருக்கு என்னெல்லாம் துன்பம் வந்தது, அவர் என்ன கிருஷ்ணரை தவிர வேறு எதுவுமே நினைக்கவில்லை இல்லையா? அதே மாதிரி இவர் யாரு, நமக்கு வந்து கஜேந்திரன் கூப்பிட்டு வந்துட்டார் கிருஷ்ணர் இல்லையா? அதே மாதிரி இப்ப நம்ம நம்மளுடைய நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச இன்னொரு எக்ஸாம்பிள் பிரபுபாதர் வந்து அவர் ஒரு பிசினஸ் வச்சிருந்த, நல்ல பிசினஸ் இருந்தது, நல்ல ஒரு குடும்பம் நடந்துட்டு இருந்தது, எல்லாம் இருந்தது. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவரை விட்டு எல்லாம் போச்சு இல்லையா? பிசினஸ்ல வந்து அவருக்கு இது கிடைக்கல. அதே மாதிரி வந்து ஒரு ஃபேமிலி லைஃப்பும், அவருடைய ஒய்ஃப் வந்து அவருக்கு வந்து இந்த சேவைக்கு ஒன்றும் அவங்க சப்போர்ட் பண்ணல. இறுதியில் அவரை விட்டும் அவங்க சென்று விட்டார்கள். இந்த மாதிரி எல்லாம் போனதுக்கு அப்புறம் ஒரு இந்த முதிர்ந்த நிலையில அந்த வயதுல 40 ரூபா வச்சுட்டு அவரு அமெரிக்கா போனாரு. அதே மாதிரி அந்த ஷிப் இல்லையா, அந்த இந்த ஷிப்ல போகும்போது என்னாச்சு, கப்பல்ல போகும்போது என்னாச்சு, அவருக்கு 2 வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்தது. எல்லாம் அவர்கிட்ட இருந்து எல்லாம் போச்சு. அவரை வந்து எப்படியெல்லாம் ஒரு மனது தளர முடியுமோ அதற்கெல்லாம் வந்து இருக்கிற சுச்சுவேஷன் வந்தது. ஆனால் அவருடைய இந்த பக்தி, அனன்ய பக்தி இல்லையா, அவருக்கு கிருஷ்ணரை தவிர மனதில் எதுவும் இல்லை. கிருஷ்ணா எனக்கு வந்து என்ன செய்யணுமோ நீ எனக்கு வழிகாட்டு, அவ்வளவுதான். அவர் கிருஷ்ணர் மேல அவருக்கு அந்த அளவுக்கு வந்து அந்த நம்பிக்கையை வைத்து அவர் செல்லும்போது என்னாச்சு, வேண்டியதெல்லாம் வந்தது. ஆனா அவருடைய தௌத்தியம் என்ன? தட் இஸ் ஹரி சங்கீதத்தை உலகம் முழுதா பரப்பணும் அப்படின்ட்டு. இன்று இஸ்கானுடைய பொசிஷன் பாருங்க, அவரால் தான் வந்திருக்கு எல்லாருக்கும். இன்னும் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு எல்லாம். ஸோ முதல்ல அவர் வந்து நம் தேவைதான் கொடுப்பார், தேவையற்றதெல்லாம் வந்து எடுத்துக்கொள்வார். அதே மாதிரி இருப்பவற்றை காத்தும், தட் இஸ் என்ன, இருப்பவற்றை காத்தும்னா அவருடைய தட் இஸ் நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டி. என்னதான் நமக்கு வந்து இந்த கஷ்டங்கள் இது வந்தாலும் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி தளராம அவர் நம்ம வழி நடத்தி கொண்டு செல்கிறார். அந்த மனோதைரியம் கொடுப்பார் அவர். ஸோ அதே மாதிரி வந்து இப்போ நம்ம இவருக்கு தெரியும், தட் இஸ் நம்ம யார் சுதாமா சொல்லலாம் இல்லையா? அவர் வந்து கிருஷ்ண மேல அவர் வந்து வறுமையில் இருந்தார். ஆனா கிருஷ்ணருக்கு வந்து அந்த இது கொடுத்தார் இல்லையா? அவர் அந்த மனதுல வந்து கிருஷ்ணரை வந்து நினைத்து அவர் அன்புடன் வந்து அந்த அவள் இல்லையா அவர் கொடுத்தாரு. அவருக்கு வந்து எல்லா போகங்களும் அவர் கேட்டாரா? ஒன்றும் கேட்கல. ஸோ அந்த வறுமையில் கூட அவர் வந்து எந்த விதமான வழி தவறாமல் அவர் வந்து பக்தியிலே ஈடுபட்டிருந்தார். ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து வேண்டியவற்றை கொடுப்பார், அவருக்கு தெரியும் என்ன கொடுத்தாரு. அதே மாதிரி ஆனால் என்ன ஒரு பக்தனுடைய கடமை, மனதில் வந்து அனன்ய பக்தி. ஸோ நம்ம இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு யாரும் கிருஷ்ணரை வந்து முழுமையாக நம்புறது உண்டா இல்லையா அப்படின்ட்டு பார்க்கணும். ஒவ்வொரு டிவோட்டியும் மனசுல கேட்கணும், எனக்கு இதெல்லாம் நடக்கிறது, நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது, ஆனால் வந்து இதெல்லாம் கிருஷ்ணரால தான், கிருஷ்ணருக்கு வேண்டியதெல்லாம் தருவாருன்னு சொல்லி யாராச்சும் இந்த காலத்துல இருக்காங்களா அப்படின்னா ரொம்ப கம்மியான பெர்சன்டேஜ் இருக்கவங்க அது பண்ணுவாங்க. பாக்கி எல்லாம் வந்து ஓ நான் வந்து ஃபுல் டைம் இதுல இருந்தேனா, இல்லை நான் வந்து என்னோட டைம் எல்லாம் வந்து இந்த ஸ்கான் இதுல எல்லாம் நான் இருந்தேன் அப்படின்னா, இதுல கோவிலுக்கு சென்று இந்த இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னா என் டைம் போயிடும், என்னால் எனக்கு மற்றதுன்னு பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க பௌதிகத்தில் இருக்கிறவங்க. ஆனால் வந்து ஒரு உண்மையான ஒரு டிவோட்டி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா இதுக்கு எல்லாத்துக்கும் டைம் பார்த்து வச்சிருப்பாங்க. மேனேஜ் டைம், எல்லாம் கிருஷ்ணருக்கு வேண்டியதெல்லாம் செய்வாங்க. அவர் கிருஷ்ணர் மேல வந்து இந்த அனன்ய பக்தி வந்து அவர்களுக்கு இருக்கும். கிருஷ்ணர் எல்லாம் பார்த்துக்குவாரு, கிருஷ்ணர் எல்லாம் எனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சிருவாரு அப்படின்ட்டு அவருக்கு இருக்கு. ஸோ நமக்கு என்ன தேவை? அனன்ய பக்தி, கிருஷ்ணர் மேல இருக்கிற அந்த கான்பிடன்ஸ், அவர் எல்லாம் பார்த்துக்குவார். என்னுடைய வேலை என்ன? அனன்ய பக்தி. எந்த விதமான ஒரு கண்டிஷனும் ஒன்றும் இல்லாமல் கிருஷ்ணர் மேல இருக்கிற பக்தி எனக்கு தேவை அப்படின்ட்டு நம்ம அப்படின்னா கிருஷ்ணர் எல்லாம் காப்பாற்றுவார், கிருஷ்ணர் எல்லாம் கொடுப்பார் அப்படின்ட்டு நம்ம இது வந்து தெரியும். அந்த நிலை வரணும் ஒவ்வொருத்தரும். இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் அது. யோகக்ஷேமம் மகாமியம். ஹரே கிருஷ்ணன். அதுதான் எப்பொழுதும் கிருஷ்ணரையே வணங்குவார் இல்லையா? அதே மாதிரி எப்பொழுதும் பிரத்யேகமான பக்தி நிலை பெற்றிருக்கு. அதுதான் நித்யாபியுக்தானம்.
கிருஷ்ணரையே தியானித்துக் கொண்டிருப்பார். கிருஷ்ணருடைய சங்கத்தையே விரும்பி பகவான் தானே அவர்களிடம் இல்லாததை தெரிகிறார், அவர்களிடம் உள்ளதை காப்பாற்றுகின்றார். பரிபூர்ண பாதுகாப்பு ஒரு டிவோட்டிக்கே கிடைக்கும். என்னுடைய கருணைமயமான பகவான் என்னிடம் இல்லாததை தந்து இருப்பதை காட்டுகிறார். அந்த கான்பிடன்ஸ் இருக்கணும். பகவான் கருணை உள்ளவர், எனக்கு இல்லாததை கொடுப்பார், இருப்பதை காப்பாற்றுவார் அப்படின்ட்டு நம்ம தெரியும். அதே மாதிரி செல்லு நம்ம கைவிட்டு போனா அது நமக்கு தேவையில்லாதது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் எல்லாம் இப்போ பிரபுபாதருடைய லைஃப்ல எல்லாம் போச்சு, பிஸ்னஸ் எல்லாம் இதாகி போயிடுச்சு, அவருடைய ஒய்ஃபும் வந்து அவரை விட்டு போய்விட்டார்கள். அப்படிலாம் இருக்கும்போது எப்படி கிருஷ்ணன் எல்லாம் கொடுத்தாரு அப்படின்னா, அவர் மனசை பக்குவப்படுத்துறாரு அவருக்கு இந்த இதுக்காக, டீச்சிங்க்கு, இதுக்கெல்லாம். ஸோ பிரபுபாதர் ஒரு காலம் வந்து இது வந்து அவருடைய துரதிருஷ்டம் நினைக்கவில்லை. He never thought it as this டிசாஸ்டர் நினைக்கல. அவர் இதெல்லாம் எனக்கு டெஸ்ட், கிருஷ்ணன் எனக்கு இருக்கிறதெல்லாம் தருவார், இல்லாதது எனக்கு அருகதை இல்லாதெல்லாம் அவர் எடுத்துக்குவார் அப்படின்ட்டு நடத்துறாரு. இப்போ பார்த்து இந்த ஷேர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எல்லாம் போடும். எல்லாருக்கும் வந்து தெரியும் எப்படி இதுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எத்தனை பேர் வந்து எப்பவும் காசு பண்றாங்க? சம்டைம்ஸ் தே கெட் மணி, சம்டைம்ஸ் தே லூஸ் லாட் ஆஃப் மணி. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய இதுதான் இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க கேம்பிளிங் இருக்கக்கூடாது எல்லாம் சொல்லுவாங்க. இல்லையா, இந்த 4 ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ல ஒன் ஆஃப் த பிரின்சிபிள் இஸ் நோ கேம்பிளிங். இல்லையா, நம்ம பார்க்குறோம். ஓகே, 9.23 படிக்க ஆரம்பிச்சோம். நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிக்க மாட்டேன். ஏபின்யே தேவதா பக்தா யஜந்தே ஸ்ரத்தயான்விதாஹ தேபி மாம் ஏவ கௌந்தேய யஜந்த்யவிதி பூர்வகம். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர், குந்தியின் மகனே. ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர், குந்தியின் மகனே. ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாக நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான். ஸோ சிலவங்க வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு தேவர்களை வழிபடுவது உண்டு இல்லையா. அது அந்த தேவர்கள் மேல் நம்பிக்கை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு தேவர்களும் இல்லையா. ஸோ இந்திரனை வழிபட்டால் என்ன, நமக்கு இந்த பலன் கிடைக்கும், இல்லை சூரிய பகவானை நம்ம வந்து வழிபட்டால் இந்த பலன் கிடைக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேவர்களையும் ஒவ்வொருத்தரும் வணங்குவார்கள். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி அவர்கள் மேல் முழு நம்பிக்கையோட வந்து பக்தர்கள் வழிபடும் போது உண்மையில் யாரை வழிபடுகின்றார்கள்? கிருஷ்ணரை தான். ஏன்னா இந்த ஒவ்வொரு தேவர்களும் வந்து சந்தோஷம் பிரீதிப்படணும்னா அவர்கள் வந்து கிருஷ்ணரை பிரீதிப்படுத்தக்கூடிய செயல்கள் இருந்தால் மட்டும்தான் வந்து எல்லா தேவர்களும் பிரீதிப்படுவார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு வந்து இவர்கள் வேண்டியதை எல்லாம் வந்து பக்தர்கள் என்ன வேண்டுகிறார்களோ அதை கொடுக்க முடியும், அதை கொடுப்பார்கள். ஸோ ஓகே, அது ஃபைன். ஏன்னா அவர்களுக்கு அந்த ஞானம், அந்த அறிவு வர வரைக்கும் அது பண்ணுவாங்க அவங்க. ஸோ இந்த இடத்துல என்ன இது சொல்றாரு கிருஷ்ணர், குந்தியின் மகனே. ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவது. இப்போ கிருஷ்ணரை பிரீதிப்படுத்துறதுக்கு ரவுண்ட் அபவுட் வழி தேவையில்லை, டைரக்ட் வழியே போகலாம். என்ன, கிருஷ்ணரில் நாம் பக்தி தொண்டு செய்து கிருஷ்ணரை வழிபடும் பொழுது ஆட்டோமேட்டிக் எல்லா தேவர்களும் அதனால் வந்து திருப்தி அடைகிறார்கள், கிருஷ்ணரும் திருப்தி அடைகிறார். நம்ம வந்து இந்த எக்ஸாம்பிள் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். ஒரு செடியை, ஒரு மரத்தை இல்லை ஒரு செடியை நம்ம வந்து வளர்க்கணும் அப்படின்னா தண்ணி நம்ம எங்கே ஊற்றணும்? ரூட் இல்லையா, வேருக்கு ஊற்றணும். அதை விட்டுட்டு இலைக்கோ இல்லை பூவுக்கோ அதுவும் யாரும் ஊற்ற மாட்டாங்க. அதே மாதிரி தான் ரூட் என்ன, கிருஷ்ணர். அவரை நம்ம திருப்திப்படுத்தி அவரை வழிபட்டு திருப்திப்படுத்தினா எல்லா தேவர்களும் அதனால் வந்து அடைவார்கள் அப்படின்ட்டு நம்ம பார்க்க வேண்டும். இது எப்படின்னா, பிரபுபாதர் அந்த இதில் ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. இப்போ நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு வேலை செய்யணும், ஒரு வேலை நடக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த வேலை நடக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த ரூல்ஸ் பிரகாரம் நம்ம போய் அந்த பாஸ் யார் அவங்கள பார்த்து நம்ம எனக்கு இந்த இதெல்லாம் பண்ணணும், இந்த ரூல் பிரகாரம் எல்லாம் பண்ணிட்டேன், ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணிட்டேன், அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு,
அதே மாதிரி நான் இந்த இது ரெமிட் பண்ண வேண்டிய அந்த ஃபீஸ் இருக்கு எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்து அவர்கிட்ட ரொம்ப அப்ரோச் பண்றோம். அது ஒரு வழி. இன்னொரு வழி, நம்ம ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், கீழே இருக்கிற ஆஃபீஸரை பார்த்து லஞ்சம் கொடுத்து பார்க்குறோம் எல்லாம். ஸோ அது சரியான வழியா அப்படின்னு கேட்டா அது சரியான வழி கிடையாது. இல்லீகல் வழி இல்லையா? அது சரியான வழி கிடையாது. ஃபர்ஸ்ட் சொன்னது, நம்ம பாஸை பார்க்குறோம், நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒழுங்காக ஃபில் பண்ணியிருக்கோம், ரெமிட்டன்ஸ் ஃபீஸ் எல்லாம் ஒழுங்காக இருக்கும்போது நம்ம நேர் வழியில் போகிறோம். அந்த நேர் வழியில் போகிறது எப்பவும் சேஃப். நம்ம இல்லீகல் வழியில் போனோம்னா என்ன, நாளைக்கு இப்போ நம்ம இந்த கிடைக்கும், நமக்கு சப்போஸ் ஒரு அப்ரூவல் கிடைச்சி நம்ம பண்ணுறோம், நாளைக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் வருது, விஜிலன்ஸ் வருதுன்னு நம்ம மாட்டிட்டு போகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த 2வது வழி, குறுக்கு வழியில் தான் எல்லாரும் போகணும். ஆனால் அது உண்மையான வழி இல்லை. அதுதான் இங்கே சொல்றாரு. ஸோ கிருஷ்ணரை நாம் சென்றடையணும், அவரை வழிபடுறது நேரான வழி. தேவர்கள் வழியாக நம்ம போகும்போது இந்த மாதிரி ஸ்மாலர் ஆஃபீஸர்ஸ் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுடைய இந்த உண்மையில பிரபுபாத்து சொல்லியிருக்காரு. ஸோ பர்ஃபெக்டாக ஸோ நம்ம எப்பவும் டைரக்டா கிருஷ்ணருக்கு செல்றது தான் சரியான வழி அப்படின்ட்டு நம்ம 23 ஸ்லோகத்தில் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இந்த தேவர்கள் வழிபடுவோம் ஏன் பக்குவம் அடைவதில்லை, ஏனென்றால் அவர்கள் தவறான முறையில் கிருஷ்ணரை வழிபடுகிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. 24 வாசிக்கும். யார் வாசிக்கிறா? 24 பிரபுஜி வாசிக்கிறீங்களா? பிரபுஜி நான் வாசிக்கிறேன் பிரபுஜி. வாசிக்கட்டுங்களா? வாசிக்க மாதாஜி. அகம் ஹி சர்வயஜ்ஞானாம் பூரிக்த சப்ரபு ரேவச நது மாமாபி ஜானந்தி தத்வேனதே. எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பாளனும் நானே. எனவே எனது உண்மையான தெய்வீக இயற்கையை அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பாளனும் யாரு? நானே, கிருஷ்ணர். எல்லா யாகங்கள் நம்ம டெமிகாட்ஸ், இந்த தேவர்களுக்கு நம்ம யாகங்கள் பண்ணலாம். ஸோ அதற்கெல்லாம் யாரு இந்த யக்னங்களுக்கு நாயகன் யாரு? எல்லா யக்னங்களுக்கும் கிருஷ்ணர் தான். ஸோ எந்த யக்னம் செய்தாலும் கிருஷ்ணரை பிரீதிப்படுத்த வேண்டியது. எப்படி நம்ம இப்போ தேவர்களுக்கு செய்தால் கூட அவர்கள் திருப்தி அடையும் பொழுது அவர்கள் எப்பொழுது திருப்தி அடைவார்கள்? கிருஷ்ணரை திருப்தி அடையும் பொழுதுதான். ஏன்னா யாகங்களின் தலைவர் கிருஷ்ணன் தான். ஸோ சுப்ரீம் என்ஜாயர் யாரு? கிருஷ்ணர் தான். நம்ம பார்த்துருப்போம் பகவத்கீதையில எல்லா இடத்துலையும் அது சொல்லியிருக்கு, மற்ற புராணங்கள்லையும் அது சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்னு சொல்லும்போது யாரு? கிருஷ்ணர் பகவான் தான். எனவே எனது உண்மையான தெய்வீக இயற்கையை அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள். ஸோ கிருஷ்ணரை புரிந்து கொள்ளாதவர்கள், கிருஷ்ணரின் உண்மையான நிலையை, தெய்வீக நிலையை புரியாதவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் கண்டிப்பாக வீழ்ச்சி அடைகிறார்கள். ஏன்னா கிருஷ்ணர் தெய்வீக இயற்கையை புரிந்து கொள்கிறவர்கள் தெரியும் என்னன்னு, அவர் தான் முழுமுதற் கடவுள், எல்லாவற்றுக்கும் தலைவர் அவர் தான், எல்லாவற்றுக்கும் காரணம் அவர் தான், சுப்ரீம் என்ஜாயர், வேற யாருமே சுப்ரீம் என்ஜாயர் கிடையாது அப்படின்ட்டு. இது தெரியாம இப்ப நான் தான் சுப்ரீம் என்ஜாயர்னு சொல்லி ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். இப்போ நான் இந்த வேலையில இருக்கேன் நான். ஸோ நான் இந்த மாதிரி என்ன சொல்றது, இந்த மாதிரி நான் வேலையை செஞ்சதுனாலதான் இந்த பலன் வந்திருக்கு, கம்பெனிக்கு இவ்வளவு லாபம் வந்திருக்குன்னு நான் நினைச்சேன்னா அதெல்லாம் தவறு. இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரீசன் ஒரு டூல். நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்லி அ டூல். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் யாரு? கிருஷ்ணர் தான். ஸோ அதனால்தான் சொல்றாங்க, நம்ம எந்த வேலையை செய்தால் கூட கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து அவருக்கு பிரீதிப்படுத்துகின்ற வழி. நம்ம இந்த ஷார்ட்கட்ல போகக்கூடாது, நம்ம தர்மம் பிரகாரம் செய்யணும், இதெல்லாம் தான் சொல்றாங்க. ஸோ நம்ம எந்த செய்தாலும் கிருஷ்ணரால் தான் அது நடக்கிறதுன்னு புரிந்து கொண்டு
நாம் அந்த செயல்களை செய்யும் பொழுது நமக்கு அதற்குரிய பலன் கிடைக்கும். ஸோ கிருஷ்ணரின் தெய்வீக இயற்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் தோன்றியுள்ள எல்லா சக்திகளும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தோன்றியதுதான். அது பகிரங்க சக்தியானால் கூட, பகிரங்க சக்தி அந்தரங்க சக்தியை விட தாழ்வானது இருந்தாலும் அந்த பகிரங்க சக்தி தான் இந்த பிரபஞ்சத்தில் வீற்றிருக்கிறது இல்லையா, அந்த மாயை சக்தி. ஸோ இந்த மாயை சக்தி கிருஷ்ணரனால் தான். ஆனால் நம்ம என்ன, நம்மளுடைய உயிர் வாழிகளுடைய கடமை என்ன, நிலை என்ன? கிருஷ்ணர் வீடு திரும்பி செல்ல வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? பக்தி தொண்டு செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது மாயை நம்மளை பாதிக்காது. நமக்கு சரியான நம்ம அங்கீகரிக்கப்பட்ட வழி நமக்கு தென்படும். அது முக்கியமானது. இல்லாட்டி நம்ம வீழ்ச்சி அடைவோம் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்துல சாப்பிடுறோம். கிருஷ்ணரே அனுபவிப்பாளர், கிருஷ்ணரே எல்லா யாகங்களின் தலைவர், எல்லா செயல்களும் கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய கிருஷ்ணர் திருப்திப்படுத்துவதற்காகவே ஏற்பட்டுள்ளது. ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஜட வாழ்க்கையில் வீழ்ச்சி அடைகிறார்கள். பக்குவமான இந்த மனித நாகரிகம் குறிப்பாக கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காகவே உள்ளது. ஸோ நம்ம இந்த மாதிரி பூஜை செய்யற வழிபாடு செய்யும் போது என்ன, அது கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களா இருக்கிறது. மாதாஜி வந்துட்டாங்களா? ஏதாச்சும் டவுட் இருக்கா? நமக்கு ஒரு மினிட் தான் இருக்கு. இந்த மாதாஜி வந்துட்டாங்கன்னா நம்ம அவங்க ஹரே கிருஷ்ணா. எனி டவுட்ஸ் ஏதாச்சும் ஷேர் பண்ண விரும்புறீங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னைக்கு நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த செஷன்ல நம்ம 25ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். யாந்தி தேவ, யார் சொல்றீங்க இது? யாந்தி தேவ விரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவ்ரதாஹ பூதானி யாந்தி பூதேச்யா யாந்தி மத்யாச்சினோபி மாம். ஹரே ஐ திங்க் நம்ம இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது ஒரு வெரி இம்பார்ட்டன்ஸ்க்காக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல இது நம்ம தொடரலாம். ஓகே, ஸோ தேங்க்யூ எல்லாருக்கும். நம்ம வி மீட் ஆன் வெட்னஸ்டே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. க்ளோசிங் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபியஸ்ய கிருபா சிந்துவ்ய ஏவ ச பதிதானாம் பாவனேभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव की जय. शिला प्रभुपाद की जय. भगवद गीता भागवत ग्रंथ की जय.